போ மரத்து மேலே விட்றேன் போ. சத்து மட்டும் உங்கள் அம்மாவை கூப்பிடு வரட்டும். கீழே விழுந்துடும். கூப்பிடு உங்கள் அம்மா வரட்டும். பாரு சத்தம் போடுது இல்லை, அவங்க அம்மா வரும் பாரு. போகுது அம்மாங்க பாரு. ஏய் ஐயோம்மா குதிச்சிருச்சு. ஏ அணிலே உங்க அம்மா வருவா, நீ இப்போ சத்தம் போடு. உங்க அம்மா மறுபடியும் சத்தம் போட்டு என்ன வரும்? சத்தம் போடு உங்க அம்மா வந்துடும். பாரு எங்க போய் பாரு டிஸ்டன்ஸ் பார்க்குது. குதிச்சிருச்சு, மறுபடியும் குதிச்சிருச்சு. ஏய் விட்டுட்டு தூரம் வந்து பாரு. என்னம்மா தெரியல? தெரியுது இப்போ, நல்லா தெரியுது.